அது பகுத்தறிவு என்பது என்னன்னு சொன்னா திருவள்ளுவர் அழகா சொல்கின்றார், எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்றாரு. அந்த மெய்ப்பொருளை காணணும், அந்த அறிவு இதுதான் மெய்யே உண்மைன்னு அறியணும். அதை அறிந்த பிறகுதான் கடவுள் தெரிந்த பிறகுதான் அதை பின்பற்ற வேண்டும். அவங்க தான் பகுத்தறிவாளர்கள் சொல்றாரு. அதோட இன்னொன்று இதுதான், இப்போ ஒருத்தர் வந்து காட்டுறாரு இவர் தான் கடவுள் அப்படின்னு காட்டுறாருன்னா அதை கூட நம்பக்கூடாது. அதை கூட எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்றாரு. யார் என்ன சொன்னாலும் நம்புகிறாத, மெய்ப்பொருள் இருக்கா அப்படின்னு பாருன்னு சொல்றாரு. யாராவது ஏதாவது பொருளை காமிச்சாலும் அதையும் நம்புகிறாத, அது உண்மையிலேயே மெய்ப்பொருளான்ற அறிகின்ற அறிவை நீ கொண்டு இருக்க வேண்டும் சொல்றாரு. அதனால யார் என்ன சொன்னாலும் உடனே கேட்டுக்கூடாது, நம்ம ஆராயணும். அடியார்கள்லாம் நமக்குலாம் நிறைய தந்துருக்குறாங்க, இதை வச்சு நீங்க பார்க்கணும், சரியா நேச்சரா வரலையா அப்படின்னு சொல்லணும். அதான் அறிவு.